இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கூண்டுகளில் மீன் வளர்ப்பு குறித்து தஞ்சாவூர் மாவட்டம் சூரக்கோட்டை வளங்குன்றா நீருயிரி வளர்ப்பு மையத்தின் உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் வி செந்தில்குமார் அவர்கள் தரும் தகவல்கள். கூண்டுகளில் ஏன் நம்ம மீன் வளர்க்குறோம் அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து பழங்காலத்திலிருந்து நிறைய நீர்நிலைகள், கோயில் குளங்கள் மற்ற பொது நீர்நிலைகள் எல்லாம் வந்து நிறையா இருக்குது. அதனுடைய ஆழங்கள் வந்து மிக அதிகமாக இருக்கும். அல்லது ஒரு ஏரி, இந்த இடத்துல வந்து மீன் வளர்ப்பு என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. நான் வந்து அதை தண்ணி நிறைஞ்சோன்னா மீன் கொஞ்சம் விட்டுறேன். அதுக்கப்புறம் அதை பிடிக்கிறதுக்கு வந்து எனக்கு 1 வருஷம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது. நான் வேண்டிய நேரத்துக்கு வந்து அதை வந்து பிடிக்க முடியல. அல்லது வந்து இன்றைய விவசாயிகள் வந்து வளர்ப்பு குளங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கண்டையில் விட்டுருக்கோம், கட்லா ரோகம் மிருகெல்லாம் விட்டுருக்கோம். இன்றைக்கி தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா சார் பாக்கு மீன் வளர்ப்பு வந்துடுச்சு, அல்லது வந்து விரால் வளர்ப்பு வந்துடுச்சு. அந்த மாதிரி மாமிச பட்சிகள் வந்துடுச்சு. வளர்ப்பு வந்து நான் எப்படி இதே குளத்தில் மேற்கொள்கிறது? அல்லது நம்மளுடைய சந்தை வாய்ப்புகள் வந்து இப்போ திலேப்பியாவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் திலேப்பியாவை வந்து கெண்டை மீனோடு சேர்த்து விட்டால் வந்து அதை பிடிக்கிறது மிக கஷ்டம். ஏன்னா 4 மாதம் தான் திலேப்பியாவை சந்தைப்படுத்த ஆரம்பிச்சிடலாம். ஆனால் 8 மாதம் 10 மாதம் கழிச்சு தான் வந்து நான் ஒரு கெண்டை மீன் வளர்ப்பை முற்றிலும் முடித்து அதுலேருந்து அதை சந்தைப்படுத்தணும். இந்த மாதிரிலாம் ஒரு நமக்கு தேவை ஏற்படும் பொழுது அப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கூண்டுகளின் மீன் வளர்ப்பு முறையை வந்து அந்த நீர்நிலையில் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து நமக்கு தேவையான நேரத்தில் மீன் பிடிப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 2 வேறு உணவு பழக்கமுள்ள மீன்களை, அதாவது ஒரு சைவப்பட்சியும் மாமிசப்பட்சி, அல்லது அனைத்துண்ணையும் மாமிசப்பட்சி, இந்த மீன்களை வந்து ஒரே குளத்திலிட்டு வளர்க்குறது. ஏன்னா அந்த நீர்நிலையை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தெளிவாக வந்து பயன்படுத்திக்கிறோம். நான் வந்து எஃபிஷியண்ட்டாக அந்த வாட்டர் ரிசோர்ஸை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அப்போ அதனுடைய ஒரு உற்பத்தியை பெருக்குவதற்கு, விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த கூண்டுகளின் மீன் வளர்ப்பு முறை வந்து மிக உதவிகரமாக இருக்கும். அப்போ இது எப்படி அப்படின்னா, ஒரு பெட்டி போன்ற அமைப்பு, அதாவது வந்து 6 புறங்களும் வலையால் சூழப்பட்ட ஒரு அமைப்பை வந்து நம்ம ஏற்படுத்துகிறோம். அதுதான் வந்து மீன் வளர்ப்பு கூண்டுகள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வலைகளுடைய கண்ணி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விடக்கூடிய மீன் குஞ்சுகள் வந்து வெளியேறாத வண்ணமாக இருக்கணும். அதே மாதிரி நீர் வந்து உள்ளே வந்து வெளியே போகிற அளவுக்கு நம்ம வந்து அதற்கான வசதிகளை ஏற்படுத்தியிருக்கணும். ஏன்னா அந்த நீர் உள் வந்து வெளியே போகிறது நின்றுச்சு அப்படின்னா மீனுக்கு தேவையான பிராணவாயு வந்து உள்ளே வராது. அந்த கசடுகள் வந்து உள்ளர வந்து மீன் வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தராது. அப்போ அந்த மாதிரி கண்ணி உள்ள வலைகள், அதே மாதிரி வந்து முடிச்சில்லாத வலைகள், அதாவது நாட்லெஸ் வெப்பிங்னு சொல்லுவோம். நம்ம முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே பின்னுவோம். அப்போ வந்து ஒவ்வொரு கண்ணிக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுகள் இருக்கிறது பார்க்கலாம். அது வந்து அந்த மீன்கள் போய் உராய்ச்சும் பொழுது அதனுடைய உடலில் புண்கள் ஏற்படுத்துறதுக்கான சாத்தியமும் இருக்கும். அப்போ வந்து ஒரு முடிச்சில்லாத வலைகளாலான ஒரு அடைப்புகளை நம்ம ஏற்படுத்தணும், 6 பக்கமும் இருக்க மாதிரி. இதற்கு வந்து இப்போ இன்றைக்கி நம்ம பிரத்யேகமாக பயன்படுத்தக்கூடிய வலை அடைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, 3 மீட்டருக்கு 3 மீட்டர் ஒரு கொள்ளளவுள்ள 1.5 மீட்டர் ஆழம். நம்ம எப்படி வந்து மீன் வளர்ப்பு குளங்களில் மீன் வளர்வதற்கு என்ன சொல்கிறோம்னா 1.5 மீட்டர் ஆழம் நீர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த கூண்டுகளுடைய ஆழமும் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மீட்டர் வச்சுக்கலாம். ஆனால் இந்த நீர்களுடைய ஆழம் வந்து இந்த கூண்டுகளுடைய கூட இருக்கணும். அதாவது கூண்டுகளை போட்டாலும் வந்து என்ன இருக்கணும், கூண்டு போய் கீழே வந்து மண்ணில் தட்டாத அளவுக்கு, அதற்கு கீழேயும் வந்து நீர் வந்து சுழற்சி ஏற்படுத்துறதுக்கு போதுமான அளவுக்கு, அதுக்கு கீழே வந்து இன்னொரு நமக்கு 1/2 மீட்டரோ 1 மீட்டரோ வந்து ஆழம் இருக்குது அப்படின்ற மாதிரி நீர்நிலைகளில் இந்த கூண்டுகள் மீன் வளர்ப்பு பயன்படுத்தலாம். இதில் வந்து என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து மேற்புறமும் மூடி இருக்கும், மேற்புறமும் வந்து வலையாலான ஒரு அடைப்பு இருக்குது. ஏன்னா வந்து பறவைகள்னால் நம்ம ஒரு குறைந்த இடத்துல நிறைய மீன்களை விட்டு வளர்க்குறோம். அது வந்து இந்த கூண்டுகள் மீன் வளர்ப்பு முறையில் வந்து ஏதுவாக இருக்கும். அப்போ வந்து பறவைகள்னால அந்த மீன்களுக்கு எதுவும் பாதகம் ஏற்படாத வண்ணம் இருக்கிறதுக்கு மேற்புறமும் வந்து பார்த்திங்கன்னா பறவை தடுப்பு வலைகளால் மூடியிருப்போம். நம்ம வந்து தேவையானப்போ வந்து தேவையான அளவுக்கு தீனியை மட்டும் இதில் போட்டு நம்ம விட்டு வளர்க்கக்கூடிய மீன்களை வந்து டெய்லி நம்ம கண்காணித்து வரலாம். அப்போ மீன் எவ்வளோ வளர்ந்துருக்கு, எவ்வளோ மீன் வந்து இன்றைக்கி நம்மக்கிட்ட உயிரோடு இருந்து கொண்டு இருக்கிறது, அப்போ அதற்கு தேவையான தீவனம் எவ்வளோ கொடுத்துட்ருக்கோம், இதெல்லாம் வந்து அதை பார்க்கலாம். நீர்த்தரத்தை வந்து இப்போ நம்ம சாதாரண குளங்களில் வளர்க்கக்கூடிய மீன் வளர்ப்புக்கும் இதுக்கும் என்னென்னா, நீர்த்தரத்தை வந்து நீங்கள் வந்து தெளிவாக கண்காணிச்சிட்டே இருக்கும். நீர்த்தரம் வந்து கொஞ்சம் வந்து மாறுபட்டு போயிருந்தாலுமே கூட அந்த மீன்களுக்கு வந்து நோய் வருவதோ அல்லது வந்து நோயினுடைய மீன்களுடைய பிழைப்புத்திறன் குறைவதோ நம்ம வந்து கண்டுவரலாம். 3 மீட்டருக்கு 3 மீட்டர் கொள்ளளவுள்ள ஒரு கூண்டுகளில் 100 கிலோ வரைக்கும், அதனால் இதை வந்து என்ன சொல்லுவோம்னா பயோமாஸ், அதனுடைய எடை மொத்தம் வந்து உயிரி எடை எவ்வளோ இருக்குது அப்படின்றது. அப்போ சின்ன மீன் குஞ்சுகளாக விட்டுருக்கும் பொழுது எல்லா மீன் குஞ்சுகளையும் நம்ம என்ன பண்ணலாம், ஒரே கூண்டிலே கூட இருப்பு செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அது வளர வளர தொடர்ச்சியாக வந்து நம்ம அடுத்தடுத்த கூண்டுகளில் வந்து அதை பிரித்து விட்டுக்கிட்டே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய விரால் வளர்ப்பு, கொடுவா வளர்ப்பு போன்ற மீன்கள்லாம் வளர்க்கணும்னா இதுதான் வந்து ஒரு வெற்றிகரமான முறையாக இருக்கும். அல்லது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து நான் இப்போ கெண்டை மீனோடு சேர்த்து நான் வந்து திலேப்பியா வளர்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் சார். ஆனால் வந்து திலேப்பியாவை ஒரு 3 மாதத்துலேயோ 4 மாதத்துலேயோ வந்து நான் சந்தைக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்படின்ற சூழலில் நான் வந்து முழு குளத்தையும் போட்டு களைச்சிட்டு இருக்காமல், நான் வந்து கெண்டை மீனுக்கு வந்து எந்த ஒரு
ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா திலேப்பியா மட்டும் இந்த கூண்டுகள்லேருந்து எடுத்து நம்ம வந்து விற்பனைக்கு கொண்டு போகலாம். அதற்கான வசதி வந்து இதில் இருக்கும். ஆனால் வந்து தினசரி அதற்கு தேவையான புரதம் உள்ள தீவனத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதை வந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நம்ம எடுத்து எடையை வந்து கண்காணித்து அதை வந்து அடுத்த கூண்டுகளுக்கு மாற்றிக்கிட்டே போகலாம். நமக்கு வந்து பண்ணை வசதி, நம்மளுடைய சந்தை வசதி, நம்ம குளத்தில் வந்து நீர் நிற்கக்கூடிய கால அளவு இதெல்லாம் பொறுத்து நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய கூண்டினுடைய நம்ம வந்து விலையும் வந்து இது பண்ணிக்கிறோம். நம்ம சாதாரண ஒரு உள்ளூரில் கிடைக்கக்கூடிய விலையை நான் பயன்படுத்தலாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு 3000 ரூபாயிலிருந்து 5000 6000 ரூபாய்க்குள்ளார இந்த மாதிரி ஒரு கூண்டுகளை வந்து ஏற்படுத்தலாம். அதாவது வலையை வாங்கி இந்த மாதிரி ஒரு பெட்டி போன்ற அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு மேலே வந்து அதற்கு வந்து பார்த்திங்கன்னா பிவிசி பைப்லேயே ஒரு ஃப்ரேம் போட்டோம் அப்படின்னா ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு பிவிசி பைப்பில் வந்து ஒரு ஃப்ரேம் போட்டோம் அப்படின்னா அதை வந்து மேலே அந்த வந்து கூண்டுகளை வந்து மிதக்க செய்யும். அந்த கூண்டுகள் வந்து ஒரு விரிவடைஞ்சு இருக்கிறதுக்கு அது பெட்டி போன்ற ஒரு அமைப்பிலேயே இருக்கிறதுக்கு அதே பிவிசி பைப்பில் நம்ம வந்து உள்ளர ஒரு எடையை மண்ணை நிரப்பியோ மணலை நிரப்பியோ அல்லது வந்து அதனுடைய வந்து ஒரு எடை கற்களை கட்டியோ வந்து என்ன பண்ணலாம்னா அடிப்புறத்துக்கு போகிற மாதிரி அந்த வலையினுடைய அடிப்புறத்தில் வந்து அதை இணைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பெட்டிகள் வந்து கூண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து விரிவடைந்த நிலையில் இருக்கும். மீனுக்கு வந்து எந்த பாதகமும் இல்லாமல் இருக்கும். இல்லை வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் வசதி இருக்குது அல்லது வந்து நம்மளுடைய குளம் வந்து மிக ஆழமாக இருக்குது, இதெல்லாம் போட்டோம்னா வந்து ஒரு இடத்துல நினச்சி நிற்காது அப்படின்றப்ப நம்ம வந்து இதற்குனே பிரத்யேகமாக அனைத்து நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்கள் நிறைய வந்து இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து கூண்டுகளும் நம்ம வந்து பண்ணையில் ஏற்படுத்துகிறோம். அதனுடைய வாழ்நாள் அப்படின்றது அதாவது கால அளவு நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய கால அளவுன்றது வந்து ஒரு 5 ஆண்டுகள்லேருந்து 10 ஆண்டுகள் வரைக்கும் நம்ம போடக்கூடிய முதலீடை பொறுத்து இருக்கும். இல்லை நம்ம வந்து இதை வந்து ஒரு சுற்றுலா நோக்கத்தோடு பயன்படுத்தணும். இந்த கூண்டுகளை வந்து மேலே வந்து முழுமையான ஒரு அடைப்பு கொடுத்து அது மேலே வந்து ஆட்கள் உட்காரக்கூடிய ஒரு வசதியை பயன்படுத்துகிறோம். ஒரு நிழல் தரக்கூடிய ஒரு கூடாரம் அமைக்க போகிறோம். அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம வந்து அதற்கு தேவையான பொருட்களை பயன்படுத்தி நம்ம பகுதியில் கிடைக்கக்கூடிய விலை மலிவான மரம் அல்லது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ளைவுட் இருக்குது, அதெல்லாம் வாங்கி நம்ம ஒரு ஃப்ரேமில் அதை ஃபிக்ஸ் பண்ணி அது மேலே வந்து ஆளுங்க இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து எந்த பாதகமும் இல்லாமல் தாங்கவும் சக்தி இருக்க மாதிரி வச்சுக்கிட்டு அதற்கு ஒரு திறப்பு கொடுத்து மீனுக்கு வந்து தீவனம் விடும் பொழுது மட்டும் அந்த திறப்பின் வழியாக தீவனம் கொடுக்கலாம். மற்ற நேரங்களில் வந்து நம்ம அதை வந்து ஒரு சுற்றுலா பயன்பாட்டுக்கு எப்படி பொழுதுபோக்கு அம்சத்துக்கு அதாவது மீன் வளர்ப்பு சார்ந்த ஒரு சுற்றுலாவை வந்து எப்படி ஊக்குவிக்கலாம் இந்த கூண்டுகள் மீன் வளர்ப்பு முறையை கொண்டு, அதாவது அந்த நீர்நிலையினுடைய பொருளாதார முக்கியத்துவத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், மீன் வளர்த்தும் பயனடையலாம். அதை தண்ணீருடைய பரப்பளவில் வந்து மேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சுற்றுலா பயன்படுத்தும் அதாவது மீன் பிடிக்கக்கூடிய பொழுதுபோக்கு அம்சமாக வந்து மீன் பிடிக்கவங்க அதுக்கு வந்து தூண்டில் வாங்கி வச்சு அதில் உட்காந்து மீன் பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தலாம். அல்லது மேலே அமர்ந்து நம்ம வந்து உணவருந்தக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தலாம். ஸோ விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில்நுட்ப ஆலோசனைகளை வந்து தொடர்ச்சியாக பயன்பெற்று நம்ம வந்து குளங்களில் மீன் வளர்ப்பில் வந்து எப்படி நம்ம பொருளாதார வசதிக்காக பயன்படுத்துகிறோமோ அது கூட வந்து கொஞ்சம் நீர்நிலை வந்து பெரிய நீர்நிலைகள் அல்லது ஆழமான நீர்நிலைகள் இருக்கக்கூடிய விவசாயிகள் அல்லது சந்தை வாய்ப்புகள் வந்து நம்ம மற்ற மீன்களுக்கும் இருக்குது, எங்கிட்ட இருக்க ஒரு நீர்நிலையை வச்சு நான் எப்படி வந்து கூடுதலாக நான் மீன் இனங்களை வளர்க்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடிய விவசாயிகள் இந்த மாதிரி வந்து கூண்டுகள் மீன் வளர்ப்பு முறையை பின்பற்றி அவங்களுடைய பொருளாதார வருமானத்தை வந்து உயர்த்திக்கலாம். மேலும் விவரங்கள் பெற முனைவர் வி செந்தில்குமார் அவர்களை 09444464404 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.